இதோ சர்வே ரிப்போர்ட். அதிமுகவை கழட்டி விட்டுட்டு தனித்து போட்டியிட்டால் பாஜகவுக்கு வெற்றி உறுதி. இதற்கு முன்பு கடந்த காலங்களில் அதிமுகவை, அதாவது எம்ஜிஆர், ஜெயலலிதா ஆகியோரை ஆட்சியில் அமர வைக்க முக்கிய காரணமாக இருந்தது திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள்தான். குறிப்பாக திமுகவின் எதிர்ப்பு ஓட்டுகள் திமுகவை எதிர்க்க துணிந்த தலைவர்கள் எம்ஜிஆர், ஜெயலலிதா தான் என்கிற நம்பிக்கையில் அவர்களுக்கு வாக்களித்து ஆட்சியில் அமர வைத்தனர். குறிப்பாக திமுகவுக்கு இருக்கும் வாக்கு வங்கி என்பது திமுகவை ஆதரிக்கின்றவர்களின் வாக்கு. ஆனால் அதிமுகவின் வாக்கு வங்கிகளில் பெரும்பாலும் திமுக எதிர்ப்பு வாக்குகள். இந்த நிலையில் ஜெயலலிதா மறைவிற்கு பின்பு திமுகவை எதிர்க்கும் துணிவு எடப்பாடிக்கு இல்லையோ என்கிற சூழல் உருவாகியுள்ளது. மேலும் ஜெயலலிதா போன்று திமுகவை எதிர்த்து அரசியல் செய்யவும் எடப்பாடி தவறிவிட்டார் என்றே சொல்லலாம். எதிர்க்கட்சியாக இருந்தாலும் திமுகவுக்கு எதிராக ஜெயலலிதா செய்து வந்த அரசியலால் மக்கள் மத்தியில் அவருடைய செல்வாக்கு குறையாமல் இருந்தது. மேலும் அதிமுகவை உயிரோட்டமாகவே வைத்திருந்தார் ஜெயலலிதா. இந்த நிலையில் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு திமுகவை எதிர்த்து அரசியல் செய்ய யாருமே இல்லையே என திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் ஏங்கிக் கொண்டிருக்க, பாஜக தலைவராக பொறுப்பேற்ற அண்ணாமலை திமுகவை எதிர்த்து அரசியல் செய்வதை முழு நேரமாக தொடர்ந்து திமுக அமைச்சர்கள் ஊழல் பட்டியலை வெளியிடுவது, ஏன் ஆளும் கட்சியைச் சேர்ந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி இன்று சிறையில் இருப்பதற்கு முக்கிய காரணம் அண்ணாமலை என்பதை அரசியல் பார்வையாளர்கள் பலரும் சுட்டிக்காட்டி வருவதை பார்க்க முடிகிறது. இப்படி எங்கே திமுகவை எதிர்த்து அரசியல் செய்தால் கடந்த கால ஆட்சியில் நாம் செய்த ஊழலை ஆளும் திமுக அரசு தோண்டி எடுத்துவிடும் என்கிற அச்சத்தில் அதிமுக முடங்கி கிடக்க, அறிவிக்கப்படாத எதிர்க்கட்சி தலைவர் போன்று திமுகவுக்கு எதிராக அண்ணாமலையின் தீவிர அரசியல், இதோ நாம் எதிர்பார்த்த தலைவர் வந்துவிட்டார் என திமுக எதிர்ப்பு வாக்காளர்கள் அண்ணாமலையை நோக்கி நகர தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் தமிழக அரசியல் களம் என்பது திமுக, பாஜக என்கிற ஒரு சூழல் உருவாகியுள்ள நிலையில் சசிகலா, டிடிவி தினகரன், ஓ பன்னீர்செல்வம் என அனைவரையும் கட்டம் கட்டிவிட்டு ஒற்றை தலைமையின் கீழ் கட்சியை கொண்டு வந்த எடப்பாடிக்கு பாஜக தலைவர் அண்ணாமலையின் வளர்ச்சி மிகப்பெரிய முட்டுக்கட்டையாக அமைந்துவிட்டது. இந்த நிலையில் அண்ணாமலை கை ஓங்கி இருக்கும் வரை திமுக, பாஜக என்கிற நிலை தொடரும். அதிமுக ஓரமா நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்க்க வேண்டும் என்கிறது தமிழக அரசியல் களம். இந்த நிலையில் அண்ணாமலையின் வளர்ச்சி அதிமுக தலைவர்களுக்கு நாளுக்கு நாள் வைத்தறிச்சலை உருவாக்கியது. அதன் வெளிப்பாடாக பாஜக கூட்டணியில் இருந்தாலும் அண்ணாமலை மீது தனிமனித தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வந்தனர் அதிமுக முக்கிய தலைவர்கள். திமுகவுக்கு எதிராக அரசியல் செய்வதை விட்டுவிட்டு அண்ணாமலைக்கு எதிராக அதிமுக தலைவர்கள் அரசியல் செய்வதை பார்க்க முடிகிறது. ஒரு கட்டத்தில் அதிமுகவுக்கும் போகிற போக்கில் அண்ணாமலை பதிலடி கொடுப்பதை வழக்கமாக கொண்டிருந்தார். இந்த நிலையில் அண்ணாமலையை அப்படியான மோடியின் தமிழக முகமாக பார்க்க தொடங்கி இருக்கிறார்கள் திமுகவின் எதிர்ப்பு வாக்காளர்கள். இந்த நிலையில் எதிர்ப்பு மற்றும் வளர்ச்சிக்கான ஆரோக்கிய அரசியலை விரும்பும் மக்கள் இப்பொழுது அண்ணாமலை பக்கம் சாய்ந்து வருகின்றனர். அந்த வகையில் திமுக எதிர்ப்பு மற்றும் வளர்ச்சிக்கான அரசியலை விரும்பும் மக்களின் வாக்கு சதவிகிதம் 10 முதல் 15% வரை உள்ளது என்கிறது சர்வே ரிப்போர்ட். அந்த வகையில் இந்த வாக்குகள் அண்ணாமலை தலைமையிலான பாஜகவை நோக்கி திரும்பி வரும் நிலையில் வரும் நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுகவை கழட்டி விட்டுட்டு பாஜக தனியாக கூட்டணி அமைத்து போட்டியிட்டால் 5 முதல் 10 தொகுதிகள் வரை வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளது என கூறப்படுகிறது. அதே நேரத்தில் அதிமுகவை தனித்து விடப்பட்டு விட்டால் ஒரு தொகுதிகளில் கூட வெற்றி பெறுவது மிக கடினம் என்கின்றனர் அரசியல் பார்வையாளர்கள். அந்த வகையில் அண்ணாமலை மிக சரியாக தன்னுடைய அரசியல் நகர்வுகளை நகர்த்தி வருகிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. உங்கள் தின சேவல்.